பல்சர் பைக் பாருங்க, செஞ்சிலிருந்து நம்ம ஷாப் வண்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பாருங்க எல்இடி பண்ணி கொடுத்துருக்கேன். எல்இடி எல்லோ ஒயிட்டுங்க. ஸோ 80 வாட்ஸ் பிரைட்னஸ் தாறுமாறாக இருக்கும். ஸோ ரயில்லாம் போனீங்கன்னா இந்த எல்லோ நீட் அண்ட் கிளியர் வெளிச்சு தெரியுங்க. ஒயிட்டை விட எல்லோ தான் உங்களுக்கு நீட் அண்ட் கிளியர் வெளிச்சு தெரியும். ஸோ ஒயிட் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பக்கா வரும், லோவில் எல்லோ வந்துடும். ஸோ ஹையில் ஒயிட் வரும் உங்களுக்கு, பக்காவாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் பாருங்கள் பார்க்கிங்கில் மின்மினி பண்ணி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் பாருங்கள் ப்ரோடிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். கிரிப் மெட்டல் பண்ணி கொடுத்துருங்க, ஃபுல்லி மெட்டலுங்க. இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். வண்டி கலர் பாருங்க, ரெட் கலர் இருக்குது. இந்த கிரிப் எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது இல்லாமல் ஃபோல்டபுள் மிரர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபோல்டபுள் மிரர் முன்னையும் அவர் வந்தார், ஃபிட்டிங் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ பண்ணி கொடுத்துருக்கிறது வந்து மோக்ஸி கிரிப் பண்ணி கொடுத்துருக்கேன். மோக்ஸிலேயே உங்களுக்கு எல்லா கலருமே வந்துடுங்க. அது கிரிப்பு போட்டிங்கன்னா வண்டி லுக்கு வந்துடும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? பார்க்கறதுக்கே வண்டி ஷோவாக அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கேருந்து நான் வரீங்க இப்போ? செஞ்சிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னா? இங்கே 200 கிலோமீட்டர் வந்து நல்லா ரெடி பண்ணி தருங்களா? ஸோ இந்த மாதிரி மாடிஃபை பண்ணால் நம்ம ஷாப்புக்கு எடுத்துட்டு வாங்க, பக்காவாக பண்ணிக்கலாம்.